தூத்துக்குடிலேருந்து வந்த ஃபோன்லேயே தான் ரொம்ப மோசமாக உடஞ்சிருந்த ஃபோனு. ஃப்ரேம் டேமேஜ், டிஸ்பிளே இல்லாமல் தான் வந்துச்சு. பார்த்தீங்களா ஃப்ரேம் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்குன்னு. புது ஃப்ரேம் வாங்கிட்டேங்க. இப்போ எல்லா காம்பனண்ட்ஸையும் அதில் மாட்ட வேண்டியது தான். சிக்னல் ஆண்டனா, வால்யூம் ஸ்ட்ரிப்பு, ஆன் ஆஃப் ஸ்ட்ரிப்பு, ஸ்பீக்கர் ஸ்ட்ரிப்பு, ஏர் ஸ்பீக்கரு, வைப்ரேட்ரு, ஸ்பீக்கரு, சிசி போர்டு, மெயின் போர்டு, பேட்ரி எல்லாத்தையும் ஃபிட் பண்ண வேண்டியது தான். எல்லாத்தையும் மாட்டியாச்சு. பார்த்தீங்களா, ஒட்டி வச்சுருக்கிறேன். ஸ்ட்ரிப்பு, சிசி போர்டு, சிக்னல் ஆண்டனா எல்லாம் மாட்டிட்டேங்க. இப்போ டிஸ்பிளே போட்டு பார்க்கணும். டிஸ்பிளே புது டிஸ்பிளே, ஒரிஜினல் டிஸ்பிளே. இதை வந்து போட்டு ஒட்டிக்கலாம். நம்ம போட்டு செக் பண்ணிவிட்டு நான் ஒட்டி வச்சுட்டேங்க. கொஞ்ச நேரம் காய விட்டாச்சு, காஞ்சிடுச்சு. இப்போ திரும்ப எல்லாமே காம்பனண்ட்ஸ்லாம் மாற்ற வேண்டியது தான். ஃபிங்கர் பிரிண்ட்டு, கேமரா, மெயின் போர்டு எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிக்கலாம். பேட்டரிலாம் போட்டாச்சு. இப்போ சென்டர் ஃப்ரேமும் பேக் டோரும் போட்டுக்கலாம். எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. டெம்பர் கிளாஸ் போட்டு ரெடி ஆகிடுச்சு டெலிவரிக்கு. சப்ஸ்கிரைப் MinSeyal.